Everyone, this is a Kirti swing machine in Chennai. இன்றைக்கி நம்ம வந்து ஜாக் எஃப்ஐ இது பார்த்திங்கன்னா ஜாக் எஃப்ஐ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக ஸ்விங் பண்ணிக்கலாம். ஸ்டிச் லென்த் டயல் இருக்குது, தையல் பரிசு சின்னது வச்சுக்கலாம். ஸ்டிச் வந்து உங்களுக்கு ஃபார் இன்ச்சஸும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இங்கே முன்னாடியும் உங்களுக்கு இன்ச்சஸும் வந்துக்கலாம். அதுக்கப்புறம் லிஃப்டர் இருக்குது, ஒன் ஸ்டெப் நீடில் மூவிங் இருக்குது. இதை பார்த்திங்கன்னா நீங்கள் கீழே எல்இடி லைட் ஃபங்க்ஷன் இருக்குது. லூஸ் தையல் அந்த மாதிரி ஏதாச்சும் வந்தால் இதை டைட் லூஸ் பண்ணிக்கலாம். அண்டு நெக்ஸ்ட்டு பாபின் வைண்டர் இஸ் அ டாப் சைடு. இது வந்து நம்ம டாப்பில் பாபின் செட் பண்ணி பாபின் ரோல் பண்ணிக்கலாம். ஆயில் இண்டிகேஷனுக்கும் இந்த மிஷினில் வந்து நமக்கு வந்து யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த இண்டிகேஷனுக்காக மிரர் இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்விங் பண்ணும்போது ஆயில் வந்து மேலே ஃப்ளோ ஆகிறது நமக்கு தெரியும். மினிமம் ஆர்பிஎம் வைக்கணும், ரொம்ப ஆர்பிஎம் கம்மி வைக்காமல் மினிமம் ஆர்பிஎம் வச்சா தான் உங்களுக்கு ஃப்ளோ ஆகும். இதோட ஆர்பிஎம் பார்த்திங்கன்னா 4000 ஆர்பிஎம் ஜாக் எஃப்ஐயில். மினிமம் ஒரு 2500 ஆர்பிஎம் வச்சா மட்டும்தான் ஆயில் உங்களுக்கு ஃப்ளோ ஆகும், இல்லைன்னா ஃப்ளோ ஆகாது. அப்புறம் ப்ரெஷர் பார் கேப் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ரொம்ப ஹெவியான மெட்டீரியல்ஸ்க்காக இதை லூஸ் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே டிப் பண்ணிக்கலாம். டிப் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ப்ரெஷர் உங்களுக்கு நல்லா ஃப்ளோவாக கிடைக்கும். இங்கே மட்டும் கிடையாது, இந்த ஆட்டோ லிஃப்டர் மட்டும் இங்கே மட்டும் கிடையாது, நீங்கள் ஹேண்ட்லேயும் இதை வந்து கீழே ஏற்றி இறக்கிக்கலாம். நம்ம இதை வந்து மேலே கீழே ஏற்றி இறக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் மெயின்டெனன்ஸ் அப்படின்னா இதை வந்து மெயின்டெனன்ஸ் இஸ் வெரி வெரி யூஸ்ஃபுல்லி ஜீரோ. எப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் கரெக்டாக ஒரு 6 மந்த் ஆகிட்ட பிறகு இல்லை 3 மந்த் ஆகிட்ட பிறகு மிஷினை சாய்க்க போகிறீங்க. மிஷின் சாய்ச்சிட்டு உள்ளே இருக்கிற ஆயில் எல்லாத்தையும் நீங்கள் மொத்தத்தையும் எடுத்துகிட்டு இந்த டர்ட்டியான ஆயில் எடுத்துகிட்டு புது ஆயிலை ஊற்றி விட போகிறோம். இந்த ஆயிலை எடுத்துடணும். தயவுசெய்து இந்த ஆயில் மேலே மறுபடியும் டாப் அப் பண்ணாதீங்க. இந்த ஆயிலை எடுத்துகிட்டு எல்லா இடத்துல இருக்கிற டஸ்ட்டு ஃபுல்லாக உள்ளே இருக்கிற டஸ்ட்டு எல்லா கார்னர் டஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கணும். மறுபடியும் வந்து என்ன பண்ணணும், இந்த ஏரியாலாம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் மிஷினை நீங்கள் ஸ்விங் பண்ணுறதுக்கு ரெடி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் ஃபுட் வந்து எல்லா ப்ரெஷர் ஃபுட்டும் போடலாம். இதில் வந்து கிட்டத்தட்ட 1500 ப்ரெஷர் ஃபுட்ஸை இதில் சேஞ்ச் பண்ணலாம். இந்த ரிங் எதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா, இந்த ரிங்கு வந்து ஃபோல்டர்ஸ், பாட்டம் ஃபோல்டர்ஸ் மாட்டலாம், கஃப் அட்டாச்சிங் ஃபோல்டர் பண்ணலாம், கேதரிங்ஸ்க்கு நிறைய பெனிஃபிட்டான செட்டிங்ஸ்க்காக இந்த ஏரியா பார்த்திங்கன்னா இந்த 2 ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, நம்ம ஸ்க்ரூ போட்டு ஃபோல்டர்ஸை ஈஸியாக மாற்றிக்கலாம். இதில் இந்த ஃபோல்டர் மட்டும் கிடையாது, ராக்கெட் ஃபோல்டர் வரைக்கும் இதில் இன்செர்ட் பண்ணி நேராக அடிச்சுக்கலாம். ஒன்ஸ் பான டைம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கொரோனா டைமில் வந்து நிறைய A10 ஃபோல்டர் தான் இதில் வந்து கட்டிட்டு இந்த கிட்டை மாட்டிட்டு இந்த மிஷின் சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. அப்போ வந்து மாஸ்க்கு ரொம்ப வேல்யூவாக இருந்தது. அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கை கொடுத்தது. அந்த மாதிரி டைமில் இந்த மிஷின் வந்து நமக்கு வந்து கொரோனா டைமில் நல்லா கை கொடுத்தது. இது வந்து நார்மலாக வந்து நம்ம எடுத்து சிசரில் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். வேண்டாம், எனக்கு சிசர் கட் பண்ண வேண்டாம், இதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் கட்டிங் வேணும் அப்படின்றவங்களுக்கு இன்னொரு மிஷின் காட்டுறேன்.